வெல்கம் பேக் கைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட ஆடியோ அரேங்கிற ஒரு கம்பெனி கிட்ட இருந்து ஒரு மைக்ரோஃபோன் தான் வந்து இருக்கு. ஸோ ஆடியோ அரே C20ங்கிற ஒரு USB மைக்ரோஃபோன் தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த மைக்ரோஃபோனோட அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் டீடைல் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாக்ஸ் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு வந்து எதுவுமே வந்து கொடுக்கல. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதோட கீ ஸ்பெக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிளக் அண்ட் பிளே, ப்ரொஃபஷனல் சவுண்ட் குவாலிட்டி, அப்புறம் ஒன் டச் மியூட், அப்புறம் கிளியர் சவுண்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா மற்றது பார்த்தீங்கன்னா எதுவுமே ஸ்பெஷலாக வந்து கொடுக்கல. சரி, ஓகே, இதை இப்போ வந்து ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு யூசர் மேனுவல் மாதிரி இங்கே வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தேங்க்யூ கார்டு அண்ட் வாரண்டி கார்டு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் மைக்ரோஃபோன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதை ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஆக்சரின்னு நினைக்கிறேன். அப்புறம் கேபிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வந்து பார்த்துருவோம். ஸோ நான் இந்த மைக்ரோஃபோனை பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து 2000 rupees வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை ஓப்பன் பண்ணியாச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைப் A to டைப் C கேபிள், நல்லா பெரிய ஒரு கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொரு கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே கைஸ், நான் இந்த மைக்ரோஃபோன் வந்து நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்டே டியூன். அப்புறம் பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோஃபோனோட ஹோல்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி நான் இதை வந்து அன்பாக்சிங்கில் வந்து காமிக்க மறந்துட்டேன். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு இதோட டிசைன்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். டிசைன் வரையில் நீங்கள் அன்பாக்சிங்கில் பார்த்த மாதிரி இந்த மைக்ரோஃபோன் பார்த்தீங்கன்னா 3 டிஃப்ரெண்ட்டான காம்பனன்ட்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அது வந்து மேனுவலாக அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இந்த மைக்ரோஃபோன் பார்க்குறதுக்கு வந்து இப்படி தான் வந்து இருக்கும். பில்டு குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மைக்ரோஃபோன் வந்து எந்த குறையுமே வந்து சொல்ல முடியாது. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பில்டு குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பில்டு குவாலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்க பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கு. அப்புறம் இதில் யூஸ் பண்ணியிருக்க அந்த ஸ்டாண்ட் ரீஜியனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடியில் வந்து ஒரு மாதிரியான ஸ்பாஞ்ச் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஸ்பாஞ்ச் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரிப் வந்து கிடைக்கும். அதனால இந்த மாதிரி ஏதாவது சர்ஃபேஸில் வந்து ரெஸ்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரிப் வந்து கிடைக்கும். இந்த ஸ்பாஞ்ச் மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா நார்மல் பிளாஸ்டிக் கம்பேர் பண்ணும்போது நல்லாவே பார்த்தீங்கன்னா அது வந்து கிரிப் வந்து கொடுக்குது. அப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ்ன்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பின்னாடி இங்கே வந்து ஹெட்ஃபோன் ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெட்ஃபோன் ஜாக் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ண ஆடியோ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இதில் வந்து கேட்டுக்கலாம். அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர். அது கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைப் C போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4 LED லைட் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த LED லைட் இண்டிகேட்டரோட ஃபங்க்ஷன் பற்றி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மியூட் பட்டன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டைப் C கேபிளோட அவுட்புட்னு வரையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்னாடி அன்பாக்சிங்கில் பார்த்த மாதிரி இந்த மைக்ரோஃபோனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேபிள் என்னன்னா டைப் C to டைப் C கேபிள். இந்த டைப் C to டைப் C கேபிள் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மைக்ரோஃபோன் வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனோட நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மைக்ரோஃபோன் வந்து உங்களோட ஐஃபோனில் கூட நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து டைப் C to லைட்னிங் அடாப்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஐஃபோன்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோஃபோன் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் செகண்ட் கேபிள் என்னன்னா இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைப் C to டைப் A கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டைப் C to டைப் A கேபிள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மைக்ரோஃபோன் வந்து உங்கள் லேப்டாப்பில் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பரவாயில்ல, நமக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி வைஸ் இந்த மைக்ரோஃபோன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா டிவைஸோடையுமே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒர்க் ஆகும். அண்ட் இவங்க கொடுத்துருக்க ஒயரோட குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இருக்குது. ஒயர் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக நல்லா லென்த்தியாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த LED லைட் இண்டிகேட்டரோட ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த LED லைட் இண்டிகேட்டர் வந்து ஆன் ஆகாமல் வந்து இருக்கும், அப்படியே ஆஃபில் வந்து இருக்குது. எப்போ அது வந்து ஆன் ஆகும்னா நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு சோர்ஸில் கனெக்ட் பண்ணோடனே இது பார்த்தீங்கன்னா உடனே வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இந்த ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணுறேன். ஃபோனில் கனெக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து க்ரீன் கலரில் வந்து இருக்குது. ஸோ இப்போ க்ரீன் கலரில் இருக்கிறதுக்கான அர்த்தம் என்னென்னா இந்த மைக்ரோஃபோன் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ மேலே இருக்க மியூட் பட்டன் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா இது வந்து ரெட் கலரில் வந்து மாறிடும். ஸோ இப்படி ரெட் கலரில் மாறிடுச்சுன்னா இந்த மைக்ரோஃபோன் வந்து பாஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ பாஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து எந்த வித ஆடியோவுமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணாது. திரும்பி நம்ம இதை வந்து ப்ரெஸ் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரீன் கலரில் வந்துடும். இப்படி க்ரீன் கலரில் வந்துச்சுன்னா திரும்பியுமே இது பார்த்தீங்கன்னா ப்ளே ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். பரவாயில்ல, இந்த ஆப்ஷன் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்ல விஷயம். என்ன, இந்த பட்டன் மட்டும் இன்னும் கொஞ்சம் டாக்டைலாக இவங்க வந்து கொடுத்துக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையுமே வந்து இல்லை. அடுத்து இந்த மைக்ரோஃபோனோட ரொம்ப முக்கியமான ஃபீச்சரான இதோட ஆடியோ குவாலிட்டி பற்றி இப்போ பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ நீங்கள் கேட்டுருக்க அந்த ஆடியோ சாம்பிள் வந்து இந்த ஆடியோ அரே C20 மைக்ரோஃபோன்லேருந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஸோ அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது கமெண்ட்ஸ்லேருந்து சொல்லுங்கள். அப்புறம் மெயினாக இந்த ஆடியோ சாம்பிள் வந்து எந்த வித டீநாய்ஸிங் இல்லாமல் அப்படியே டேரெக்டாக நான் வந்து ராவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட கடைசி கேட்டோம். ப்ரைஸிங்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மைக்ரோஃபோன் வந்து 2000 ருபீஸ்க்கு வந்து ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2000 ருபீஸ்க்கு இந்த மைக்ரோஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர் மைக்ரோஃபோன் தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த மைக்ரோஃபோன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி நீங்கள் வந்து கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா இந்த மைக்ரோஃபோன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருந்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ்க்கு இந்த மைக்ரோஃபோன் வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து கேமர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணி கேமிங்க்குமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து விளாண்டுக்கலாம். மெயினாக அதில் வந்து ஹெட்ஃபோன் ஜாக் இருக்கனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேட்டன்சி டிலேவே இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஆடியோவுமே வந்து லைவாக வந்து கேட்டுக்க முடியும். அப்புறம் நீங்கள் ப்ரொஃபஷனலாக ஏதாச்சும் ஒரு மீட்டிங் அட்டென்ட் பண்ணுறீங்கன்னா மீட்டிங் கூட நீங்கள் தாராளமாக இந்த மைக்ரோஃபோன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ்க்கு இந்த மைக்ரோஃபோன் வந்து கண்டிப்பாக ஒர்த்துன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 500 ருபீஸ் போட்டிங்கன்னா இதோட அடுத்த மாடல் வந்து கிடைக்கும், C21. அதில் பார்த்தீங்கன்னா இதோட இன்னும் கொஞ்சம் லைட்டாக பெட்டராக வந்து கிடைக்கும். ஸோ 2 மைக்ரோஃபோன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான அமேசான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த மைக்ரோஃபோன் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்களா பண்ண மாட்டீங்களாங்கிறத வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.